அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு அவர் சேனல் காண்டிமெண்ட் பை மாமி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம ரெடிமேடாக வாங்குகிற ராகி சேமியா. அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது மாதிரி ஒரு பேக்கெட் கிடைக்கும். இது வந்து 150 கிராம்லேருந்து 200 கிராம் வரைக்கும் இந்த பேக்கெட்குள்ளே இருக்கும். இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நேரம் நம்ம இதை தண்ணியில் ஊற வைக்கணும். ஸோ அதனால் நான் ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் இதை ஃபுல்லாமே நான் போட்டுறேன். போட்டுட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 2 to 3 மினிட்ஸ் வந்து அது ஊறணும் தண்ணியில். அதுக்கு மேலே ஊறக்கூடாது. 2 to 3 மினிட்ஸ் போதும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த ஊறுற டைமில் நம்ம கொஞ்சம் அதில் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கணும். டூ to 3 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அந்த சேமியாவை நம்ம தண்ணியிலேருந்து எடுத்துடலாம். அது கொஞ்சம் புழிஞ்சுக்கணும். லைட்டாக புழிஞ்சிட்டு நம்ம வந்து ஒரு இட்லி தட்டில் வச்சு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். அது ஒரு 3 to 4 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். ஸோ அதை நான் எல்லாம் புழிஞ்சி அதை நான் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஏற்கனவே நம்ம தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறதுனால அது வெந்து வரும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். 4 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தாச்சு. ஸோ இப்போ நல்லா அது வெந்துருச்சு. இதை தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க இஞ்சி அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நம்ம அதை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு கடுகு ஆட் பண்ண போகிறோம். இதுக்கப்புறமா கட் பண்ண வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு அப்புறம் நம்ம காரத்துக்கு ஏற்ப கொஞ்சம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் 2 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா அது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம சேமியாவை ஊற வைக்கும்போது கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் ஆட் பண்ணால் போதும். வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க சேமியாவை இது கூட ஆட் பண்ணிடலாம். இந்த இடத்துல உப்பு தேவையான்னு பார்த்து இது கூட நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக டேஸ்ட்டுக்காக துருவி வச்ச தேங்காவை கொஞ்சம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தேங்காய் வேணும்னா அதில் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா நம்ம விட்டுடலாம். அது ஆப்ஷன் தான். இது தேங்காய் ஆட் பண்ணோம்னா அந்த டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகி காட்டும். ஸோ அதனால் நான் அந்த இடத்துல தேங்காவை வந்து துருவி ஆட் பண்ணியிருக்கேன். ராகி சேமியா ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் வேறு ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.